பயன்படும்படி அமை உங்களை அன்பாய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது நாங்கள் செபித்து அமை சில பாடல்களை பாடி அமை கர்த்தருடைய வசனத்திற்கு உங்களை கொண்டு போக நாங்கள் ஆசைப்படுகிறோம். அப்படியே இருக்கிற இடங்கள்ல வீடுகள்ல நீங்க வேலை செய்தாலும் ஆமை எங்க நின்றாலும் ஆமை ஒரு நிமிஷம் அப்படியே ஆண்டவரே இந்த நாளில் நீர் என்னோடு கூட பேசும் என்று நீங்க கேட்கும் பொழுது ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவார். நம்ம பேசுகிற தேவனை குறித்து தான் நாங்கள் சொல்ல வந்திருக்கிறோம். அதனால நீங்க ஏசப்பா என்னோடு கூட பேசணும். ஆமை இந்த நாளிலே உங்க சொல்லுகிறான வார்த்தைகள் என் குடும்பத்திற்கு ஒரு ஆறுதல், என் குடும்பத்தில் ஒரு சமாதானம், என் குடும்பத்திற்கு ஒரு ரட்சிப்பை தரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் என்று நீங்க கேளுங்க. ஆண்டவர் நிச்சயமாகவே அதை உங்கள் வாழ்க்கையில செய்ய போதுமானவர். இப்பொழுது நாங்கள் செபிக்கிறோம். அன்புள்ள பரலோக பிதாவே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான இந்த மனமகிழ்ச்சியான இந்த சாயங்கால வேளைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த சாயங்கால வேளையில ஆமை இந்த உப்புக்குள பகுதியில வந்து ஆண்டவரே உங்களை ஆமை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவனுடைய அன்பை குறித்து, அவருடைய மனதுருக்கத்தை குறித்து, அவருடைய ஆமை தகப்பனே ஆசீர்வாதத்தை குறித்து இந்த நாளில நாங்கள் ஆமை குழுவாக கூடி வந்து இந்த இடத்துல சொல்ல வந்திருக்கிறோம். ஏசப்பா, இந்த தேசத்தை நீர் தொடுவீராக, இந்த தேசத்தில் உள்ள ஜனங்களை கர்த்தர் தொடுவீராக. ஆமை எல்லாரும் இந்த வசனத்தை கேட்டு மனம் திரும்பி ரட்சிக்கப்பட தேவர் கிருபை செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஏசப்பா, இந்த வார்த்தை கேட்கிறார் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். ஆமை அவங்களை தொடரும், அவங்களுக்குள்ள மாற்றங்களை தேவன் ஏற்படுத்தும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். இந்த எஸ்டேட்டை உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, இந்த எஸ்டேட்டை தேவனாய் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறோம். இங்குள்ள ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஏசப்பா, தடைகள் ஒன்று இல்லாதபடிக்கு எல்லாமே நேர்த்தியாக தேவன் செய்து தரும்படியாக செபிக்கிறேன். எங்கள் தேவனாய் கர்த்தர் நீரப்படி செய்ததற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். பெரிய காரியங்களை செய்ய ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரலோக பிதாவே, ஆமென்.